தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா Nokia 3.1 Plus ஓட டிஸ்மேண்ட்லிங் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம நீங்க கடைசி வரை பாத்தீங்க அப்படின்னா Nokia 3.1 Plusல வந்து பேட்டரி சேஞ்ச் பண்றது, சார்ஜிங் போர்ட், மதர் போர்டு சேஞ்ச் பண்றது இதெல்லாம் ஈஸியா நீங்க கத்துக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். ஓகே வியூவர்ஸ், இப்போ வந்து நம்ம Nokia 3.1 Plus ஓட டிஸ்மேண்ட்லிங் தான் பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா சிம் ஸ்லாட் வந்து ஃபர்ஸ்ட் நான் ரிமூவ் பண்ணிட்டேன். ஓகே, அவங்க இப்போ இதை எப்படி ஓபன் பண்ணலாம்ங்கறது பார்க்கலாம். ஓப்பனர் டூல் யூஸ் பண்ணி பேக் டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இதில் 2 ஸ்க்ரூ இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிக்கோங்க. இந்த ஃபோனில் இந்த 2 ஸ்க்ரூ இல்லை, அதனால நான் அது உங்களுக்கு ரிமூவ் பண்ணி காட்டல. ஆக்சுவலாக இதில் 2 ஸ்க்ரூ இருக்கும், இதை நீங்கள் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு பின்னாடி இருந்து வழக்கமெல்லாம் ஓப்பன் பண்ணுங்க. ஓகே, இதில் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் வந்து உங்களுக்கு வந்து மெயின் போர்டில் அட்டாச் ஆகிடுச்சு, அதனால வந்து உங்களுக்கு ட்ரபிள் இல்லை. மற்ற மாடல் எல்லாமே நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் ரிமூவ் பண்ணணும், ஏன்னா ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் வந்து கட் ஆகிடக்கூடாது. ஓகே ஓகே, இப்போ பேக் டோர் ஒரு வாரமாக வச்சுக்கலாம். இப்போ இதில் இருக்க ஸ்க்ரூஸை ரிமூவ் பண்ணுறது பற்றி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டரி ரிமூவ் பண்ணணும். பேட்டரியை வந்து ஒரு ஷீல்டு கொண்டு லாக் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்க்ரூஸை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரூஸை எப்போவுமே பத்திரமா வச்சுக்கோங்க. இந்த ஃபிங்கர் பிரிண்ட்டை இப்படி ரிமூவ் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கு கீழே ஒரு ஸ்க்ரூ இருக்குது, அதையும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ ஸ்க்ரூஸை தனியாக வச்சிடலாம், அந்த ஷீல்டில் ஒரு இடத்துல தனியாக வச்சிடலாம். இப்போ இந்த ஃபிங்கர் பிரிண்ட்டை வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபிங்கர் பிரிண்ட்டை தனியாக எடுத்துட்டோம், அதையும் தனியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து பேட்டரியும் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஓகே, இதில் பேட்டரி ஈஸியாக வந்துடுச்சு. ஒரு சில மாடலில் ரொம்ப டைட்டாக இருக்கும், அது பார்த்து கேர்ஃபுல்லாக தான் நீங்கள் ரிமூவ் பண்ணணும். ஓகே, பேட்டரியும் தனியாக வச்சிடலாம். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மெயின் போர்டையும் உங்கள் சப் போர்டு, அதாவது கீழே இருக்க சார்ஜிங் போர்டையும் வந்து கனெக்ட் பண்ணுற ஃப்ளக்ஸு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் டிஸ்பிளேக்கான ஃப்ளக்ஸு. ஓகே, அதுக்கு முன்னாடி இதில் இருக்க ஸ்க்ரூஸ் எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஸ்க்ரூஸை ரிமூவ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். உங்கள் ஸ்க்ரூ டிரைவர் வந்து உங்கள் மெயின் போர்டை வந்து ஸ்க்ராச் பண்ணிடாத அளவு பார்த்து கேர்ஃபுல்லாக ரிமூவ் பண்ணணும். டைம் எடுத்து கூட பண்ணிக்கோங்க, பட் பொறுமையாக பண்ணுங்கள். இப்போ வந்து மெயின் போர்டு சப் போர்டுக்குள்ளே ஃப்ளக்ஸை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம், பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணணும். இதை ரிமூவ் பண்ணி விட்டுடலாம். இது டிஸ்பிளேக்கான ஃப்ளக்ஸு, இதையும் ரிமூவ் பண்ணிடலாம். இது உங்கள் ஆண்டனா கேபிள், இதையும் ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ மெயின் போர்டை வந்து சென்டர் கேஸில் இருந்து தனியாக ரிமூவ் பண்ணிடலாம், இதையும் தனியாக இப்போ வச்சிடலாம். அடுத்தால பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் சப் போர்டு இருக்குது. இதில் இருக்க ஸ்க்ரூஸை இப்போ வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ ஸ்க்ரூஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. ஓப்பனர் யூஸ் பண்ணி
இந்த ஷீல்டை வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஃபோனுக்கான ஸ்பீக்கர் இதில் தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதை இப்போ தனியாக வச்சிடலாம். இது உங்கள் சப்போர்டு, இது வந்து உங்கள் சார்ஜிங் கனெக்டர், இது வந்து மைக், இது வந்து நெட்வொர்க் சிக்னல் ரிசீவிங் ஆண்டனாஸ். இதில் இருந்து தான் ரிசீவ் ஆகி இந்த கேபிள் வழியாக அவங்க மெயின் போர்டுக்கு வந்து நெட்வொர்க்கு வருது. ஓகே, இப்போ இந்த கேபிள் எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். ரொம்ப கேர்ஃபுல்லாக ரிமூவ் பண்ணணும். ஓகே, இது இப்போ எடுத்து தனியாக வச்சிடலாம். இது வந்து உங்கள் டிஸ்பிளேக்கான ஃப்ளக்ஸு. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வால்யூம் பவர் பட்டன், வால்யூம் டவுன் பட்டன், வால்யூம் அப் பட்டன், இந்த 3 பட்டனுமே இங்கே தான் இருக்கும். இது ஒரு சின்ன சிங்கிள் ஃப்ளக்ஸ் மூலமாக அங்கே கனெக்ட் ஆகிருக்கும். இந்த ஃப்ளக்ஸ் உங்களுக்கு இந்த வால்யூம் பட்டன்லையோ இல்லை அப்படின்னா பவர் பட்டன்லையோ இஷ்யூ வந்துச்சுன்னா இந்த ஃப்ளக்ஸை மாற்றினாலே நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். ஓகே, இது சென்டர் கேஸோட பேஸ்டிங்கில் வரும். இதை நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம் ஈஸியாக. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஹியரிங் ஸ்பீக்கர், நீங்கள் ஃபோன் பேசும்போது கேட்குற ஸ்பீக்கர் இது தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வைப்ரேட்டர். ஓகே, இப்போ இதோட டிஸ்பிளே நம்ம ரிமூவ் பண்ணலாம். ஏர்கம் ஆன் பண்ணிக்கலாம். இதோட டெம்பரேச்சர் செக் பண்ணிகிட்டே இருங்க. நான் இப்போ ஹை டெம்பரேச்சர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், அதனால எனக்கு ஃபாஸ்ட்டாக ஹீட் ஆகிடும். அதாவது பிகினர்ஸ் ஸ்டார்ட்டு சர்வீஸ் ஆரம்பிக்கிறவங்க ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் லோ டெம்பரேச்சரில் வச்சு ரொம்ப கேர்ஃபுல்லாக ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ரொம்ப ஹீட் ஆகும், அயன் பாக்ஸ் மாதிரி. ஓகே, இப்போ இது ஃபுல்லாக ஹீட் ஆகிடுச்சு. நான் இதை ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வராது, ஃபுல்லாக லாக் ஆகிடும். இந்த ரப்பர் மேட்டை இப்படி எடுக்கும்போது ஏர் ரிலீஸ் ஆகிடும். இதில் வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூடாக இருக்குது. ஓகே, இப்போ வந்து இந்த ஷீட் உங்களுக்கு நான் ஆல்ரெடி இந்த மாதிரி ஷீட் வச்சுக்கோங்க. இந்த ஷீட்டை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். இதுக்கு கீழே ஃப்ளக்ஸ் இருக்கிறதுனால நம்ம மேலேருந்து இந்த ஷீட்டை வந்து யூஸ் பண்ணணும். ரொம்ப பொறுமையாக பண்ணுங்க. ஓகே, இப்போ ஷீட்டை ஒரு பக்கத்தில் உள்ளே விட்டுடலாம். ஓகே, இப்போ இந்த வழியாக ஷீட்டை உள்ளே விட்டுடலாம். ஓகே, ரொம்ப பொறுமையாக பண்ணணும். ஓகே, ரைட். இன்னும் உங்கள் டிஸ்பிளே இப்போ தனியாக ரிமூவ் பண்ணியாச்சு. உங்கள் ஃபோனோட சென்டர் கேஸ், டிஸ்பிளே, மதர் போர்டு, பேட்டரி, சப் போர்டு, இது வந்து உங்களோட பேக் டோர் ரிசீவர் கிட். ஓகே, இது சென்டர் கேஸ், டிஸ்பிளே, பேட்டரி, சார்ஜிங் கனெக்டர், மெயின் மதர் போர்ட், பேக் டோர், ஸ்பீக்கர், ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர். அவ்வளோதான். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். என்னோட அப்டேட் வந்து உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கிறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த சேனலை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் விக்கி.